ஹாய், நான் உங்கள் வெங்கட் ஃப்ரம் விஜி கிரியேட்டிவ்ஸ். இன்றைக்கி நம்ம எதை டெஸ்ட் பண்ண பார்த்தீங்க அப்படின்னா இந்த சோனி ரிங் கேப். ஆக்சுவலாக இது வந்து நான் போன வருஷமே நான் தேடிட்டு இருந்தேன், கிடைக்கல. ஸோ இந்த டைம் அங்கே போகிறப்ப இருந்துச்சு. ஸோ அதனால் வாங்கிட்டு வந்துட்டேன் நான். ஸோ நம்ம ரிங் கேப் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா டெர்மினேட்டர் கன்னோட வந்துருச்சு நமக்கு. இந்த கன்னோட எப்படின்னு பார்ப்போம். கன்று வந்து ஒன்று இருக்குது, ப்ளஸ் வந்து இது வந்து 1 2 3 4 பாக்ஸ் இருக்குது. ஸோ 4 பாக்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா புல்லட்ஸ். இது நார்மலாக நீங்கள் போட்டு வெடிக்கிற மாதிரி அந்த ரோல் கேப் கிடையாது. இது வந்து ரிங் கேப். இது வந்து தனி, இது வேறு மாதிரி. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா துப்பாக்கி. இப்போ இதோட ஃபங்க்ஷன் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குச்சி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் இழுக்கணும். இதை வந்து நீங்கள் இப்படி இழுத்துட்டு இப்படி இழுத்துட்டு இதை இப்படி தள்ளணும் வச்சுக்கோங்களேன். இங்கே உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆச்சுன்னா ரிவால்வர் டைப்பில் வரும் ஆக்சுவலாக இது. ஸோ இந்த கன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் போகணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 3 கிட்டத்தட்ட 9 இருக்கும்னு நினைக்கிறேன். 9 ஷாட் இருக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் அந்த ஒரு இது நீங்கள் கழட்டி உள்ளே போட்டிங்க அப்படின்னா 9 டைம் அடிச்சுக்கலாம் நீங்கள். ஸோ திரும்ப லாக் பண்ணுறது அதே மாதிரியே வச்சு ஜஸ்ட் நீங்கள் ஒரு ப்ரெஸ் பண்ணால் லாக் ஆகிடும். ஓப்பன் பண்ணுறதுக்கு இது வந்து நீங்கள் வந்து இந்த இதை வந்து நீங்கள் இழுக்கணும். இதை இப்படி இழுத்துட்டு பாருங்கள், இந்த லாக் தான் வந்து ஆக்சுவலாக இது இழுத்துட்டு. ஸோ இதில் வச்சுட்டு ஜஸ்ட்டு நீங்கள் வந்து போட்டால் முடிஞ்சு போச்சு. ஸோ இதை நீங்கள் சுற்றுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் ரிவால்வர் மாதிரி உங்களுக்கு சுற்றும் ஆக்சுவலாக பிஸ்டல். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா இதில் தான் புல்லட்ஸ். ஸோ இந்த புல்லட் பார்த்தீங்க அப்படின்னா ரிங் கேப் இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து 1 2 3 4 5 இருக்குது. ஸோ அதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா 5 5 5 இருக்கும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 20 இருக்கும். ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இதுதாங்க கன்று, இதுதான் புல்லட்ஸ். இந்த ரிவால்வர் புல்லட்ஸ் இதுதான். ஸோ இதில் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மருந்து போய் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இதுதான் ஒவ்வொரு டைம் சுடுறப்ப டக்குன்னு சுடும் இதில். ஸோ இதை எப்படி எடுக்கிறதுனா ஜஸ்ட்டு 4 பக்கம் ஜஸ்ட்டு வந்து சும்மா வச்சுருக்காங்க. அப்படியே நீங்கள் பிச்சு எடுத்துக்க வேண்டியது தான். இதுதான் ஆக்சுவலாக ஒன்று எடுத்துக்கணும். நீங்கள் இதை எடுத்துகிட்டு ஜஸ்ட்டு இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து இதை எடுத்துட்டிங்கன்னா வந்துடும். ஸோ இதை வந்து நீங்கள் பேக் சைடு அப் சைட் டவுனாக இப்படி திருப்பி இதில் நீங்கள் போடணும். போட்டாச்சு. போட்டுட்டு ஜஸ்ட்டு நீங்கள் வந்து லாக் பண்ண வேண்டியது தான். ஜஸ்ட்டு நார்மலாக எப்பவும் போல் ஒரு ப்ரெஸ் பண்ணால் லாக் ஆகிரும். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வந்து சுடுறது பார்த்தீங்க அப்படின்னா இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சுத்தம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வெடிச்சிருச்சு. ஸோ இப்போ எல்லாம் வெடிச்சதுக்கப்புறம் உள்ள வந்து நீங்கள் திரும்ப என்ன பண்ணணும் அப்படின்னா திரும்ப நீங்கள் போட்டுட்டு எடுத்துகிட்டு இதை நீங்கள் மாற்றிட வேண்டியதான். இதில் பாருங்கள் ஃபுல்லாக வந்து முன்னாடி எப்படி இருந்துச்சு இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாம் வெடிச்சிருச்சு. ஸோ அவ்வளோதான். இது தூக்கி போட்டு நீங்கள் அடுத்து எடுத்து நீங்கள் வெடிக்க வேண்டியதான், ஒவ்வொன்றா வெடிக்க வேண்டியதான். இப்போ அடுத்து நம்ம இதை வந்து எடுத்துக்கிறோம். இப்போ நான் இதில் டெஸ்ட் பண்ண போகிறேன். என்ன பண்ண போகிறேன்னா ஜஸ்ட்டு வந்து இது நடுவில் பிச்சு பார்ப்போம் ஒர்க் ஆகுதான்னு. சுற்றுதாரியான்னு தெரியல. ஃபார் எக்ஸாம்பிள் பிக்கிறப்ப இங்கே நடுவில் ஏதாவது பிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது பிச்சு பார்ப்போம். பிச்சுட்டேன். ஸோ இப்போ ஜஸ்ட் நம்ம வச்சு பார்ப்போம் சுற்றுதான் உடைக்குதா வெடிதான்ட்டு சுற்றுதான்ட்டு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீட்டாக வெடிக்குது. அதே மாதிரி அப்போ பண்ணி எடுத்துகிட்டு அடுத்து போட்டுக்க வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. அவ்வளோதாங்க. இது வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா இருந்துச்சு. லாஸ்ட் டைமே நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ட்ரை பண்ணலான்ட்டு இருந்தேன், கிடைக்கல. ஸோ இந்த டைம் தான் கிடச்சிருக்கு.
வாங்கி பார்த்தேன். இது ஒரு ஃபன் மாதிரி தான் இருக்குது. ஜஸ்ட் நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ.